விண்ணும் மண்ணும் இன்புற்றிருந்த ஏகாந்த மழை காலம் அதில் கைகளிலே குடையேந்தி வீதியோரம் நின்றிருந்தவன் கண்களிலே வந்து விழுந்தாள் அழகு தேவதை. மழை துளிகளின் மெல்லிய சிதறல்களை கையேந்தி ரசித்திருந்தவளை கண்ட மனம் மழை துளி என மாறி அவள் கைகளில் தவழ்ந்திட ஏங்கியது. கயல்விழி இரட்டில் இட்டிருந்த கருநிறமை சற்றே கலிந்திருக்க சுருண்டிருந்த கருங்கூந்தல் அசைந்தாடும் அலை போல காற்றுக்கு அங்கும் இங்கும் அசைந்தாட அம்சமாய் நின்றிருந்தாள் அழகு தேவதை. தமிழ் பெண்களுக்கு உரித்தான நளினத்துடன் கண்முன்னே நின்ற அற்புத சிற்பமதை அழகினிலே என் மனதை மொத்தமாய் பறிகொடுத்தேன். இறைபாதம் வேண்டி நிற்கும் பக்தன் போல அவள் பார்வைக்காய் ஏங்கி நிற்கின்றேன். திருவாய் மலர்ந்து அவள் பேசும் மொழி கேட்டிடவே தவம் புரிந்தேன். அடுக்கி வைத்த முல்லை பூக்களென அழகாய் அமைந்த பல்வரிசை காட்டியவள் மெல்லச் சிரித்தாள். மனதோரம் பெரும் பூகம்பத்தை நான் உணர்ந்தேன். தொழில் கோல வதனமுடை கன்னியவள் என்னை நோக்கி மெல்ல நடந்து வந்தாள். என் இதயம் துடிக்கும் ஓசையை நானே கேட்கும்படி செய்தாள். நெருங்கி வந்த அவள் தயங்கி நின்றாள். என் கண்களாலேயே என்ன என்பது போல் கள்ளச் சிரிப்புடனே காதல் பொங்க கேட்டேன். கண்களை நேருக்கு நேராய் பார்த்தவள் சைகை மொழி காட்டி கேட்டாள் நேரம் என்னவென்று. திக்கித் திணறியே போனேன். பதில் சொல்ல வழியில்லா ஊமையாகி போனேன். நான் சொல்லும் வார்த்தையை கிரகிக்க என் வாயசைவுகளை பார்த்து நின்ற பாவையிடம் என் கைகடிகாரத்தை காண்பித்தேன். முகம் மலர்ந்த அவள் தலையாட்டி நன்றி கூறி சென்று விட்டாள். வான்மலையோடு இணைந்த என் மனமும் அழுதது அவளுக்காய். அவளோ மீண்டும் மலையை ரசித்துக் கொண்டிருந்தாள். அழகான மலரொன்றை படைத்திட்ட இறைவனுக்கு அதில் குறை வைக்க எப்படி மனம் வந்தது என என் மனம் துடிதுடித்தது. காலம் தாழ்த்தியே உண்மையை உணர்ந்து கொண்டேன். மலர்கள் என்றும் பேசுவதில்லையே. ஆம், அவளும் மலர்தான், அழகிய வெண்தாமரை மலர்.